ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையில் எழுந்துச்சி இன்றைக்கி டியூட்டிக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பும்போது வண்டியெல்லாம் ரொம்ப டர்ட்டியாக இருந்துச்சுன்னு சொல்லி வண்டியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கிளம்பும்போது வந்துட்டு சொன்னாங்க இன்றைக்கி டியூட்டி எதுவும் இல்லை, நான் போகல, இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போய் ஆகணும்னு சொன்னாங்க. அவங்க அது உடம்பு சரியில்லை போல இருக்குது. சரி, அவங்கள கூப்பிட்டு வந்து நானும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது சரி ஒரு வீடியோ போடலாமேன்னு சொல்லிட்டு வந்து சும்மா இந்த வர வழி அனுப்பிச்சுன்னு வந்தேன். இந்த வீடியோ கூட ஏதோ அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்க சொல்லிட்டு அவங்க பர்மிஷன் கேட்டு நான் பக்கத்தில் உட்காந்து வந்தேன். நீங்கள் வேறு ஒருத்தர் ஓட்டினார், அதனால் நான் பக்கத்தில் உட்காந்து வந்தேன்னு சொல்லி இந்த வீடியோ போட்டேன். நீங்கள் இப்படி ரைட் சைடில் பார்த்துக்கிறது வந்து இது ஹாஸ்பிட்டல், ஆமேரி ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. அது ஓல்டு பில்டிங். இது லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து இது நியூ பில்டிங், ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல். இதுங்கிறது இந்த சிட்டி இது வந்து மெயின் ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல் இது. சரி, இங்கே வந்து இவங்களை ட்ராப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே பார்க்கலாங்க. நின்று இருப்பாங்க ஆளுங்க வந்து. அதான் நம்ம இதில் வந்து வார்ட் பாய் அவங்க இருக்கிறாங்களே, அந்த மாதிரி வந்து இங்கே வார்ட் பாய்ஸ் வந்துட்டு இங்கே நின்றுங்கிறது வந்து யார் கூட்டு வந்துடணும் அதுன்னு சொல்லிட்டு வார்ட் பாய்ஸ் எல்லாம் ரெடியாக நின்று இருப்பாங்க. சரி, அப்படியே வந்து பார்த்து இங்கே பார்க்கிங் எதுவும் கிடைக்கல. சரி, பார்க்கிங் எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு இங்கே பின்னாடி பக்கம் கொஞ்சம் ஒரு இடம் கிடச்சிச்சு. அங்கேயே வண்டி நிற்க வச்சுட்டு உக்காந்துட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.